ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியுதா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்னாச்சு? சீதா மாதாஜி காணுமே. ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியுதா? சாரி மாதாஜி, ஒரு நிமிஷம். நோ ப்ராப்ளம் மாதாஜி. திருப்பி நான் உங்களை இது பண்ணணுமா என்ன? கோஸ்டுக்கா இல்ல, அதுதான் ஆக்சுவலா ஸ்கிரீன் ஷேர் பண்ணும்போது கட் ஆயிட்டு தப்பா ப்ரெஸ் பண்ணிட்டேன். இது ட்ரை பண்றேன் மாதாஜி. ஒரு நிமிஷம், நான் உங்களை கோஹோஸ்ட் பண்ணிட்டு நான் பார்க்குறேன். இல்லை பண்ணலை, உங்களை நான் இப்போ பண்ணுறேன். ஆ ஒரு பிரபுஜியும் பண்ணி வைக்கிறேன். கோபால் பிரபு வந்துட்டாங்க இல்லையா, அவங்க சாண்டிங் பண்ணாங்க, அவங்கள பண்ணி வச்சுடுறேன். ஓகே. நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ண ட்ரை பண்ணுங்க. நான் அதுக்குள்ள ஆ வந்து யூடியூப் லைவ் போயிட்டு வந்துடுறேன். ஓகே. ஓகே. காணுமே. கிருஷ்ணா. ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியலீங்களா? அதான் ட்ரை பண்றேன். சாரி, ஒரு நிமிஷம். இது விசிபிளா இல்லையா ஸ்கிரீன்? நான் இப்ப ஸ்கிரீன் ஷேர் பண்ணேன். அதுல வந்து இமேஜ் ஷேர் கேமரா டாக்குமெண்ட். ஓகே, டாக்குமெண்ட். டாக்குமெண்ட் பண்ண வேண்டாம். அப்படின்னா டாக்குமெண்ட் போயிடும். நீங்க ஸ்கிரீன் ஷேர்ல போயிட்டு ஸ்கிரீன் ஷேரிங்னு இருக்கும். அதோட கீழே வந்தீங்கன்னா ஸ்கிரீன் ஷேரிங்னு இருக்கும். அதை பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? வேணா கைட் பண்ணலாம் உங்களுக்கு. ஓகே, வரல. வேற யாரும் ட்ரை பண்றீங்களா? சாரி, டைம் வேஸ்ட் ஆகுது என்னால. ஒன்னும் பிரச்சனை இல்லை. நம்ம எப்ப லேர்ன் பண்றது? உங்களுக்கு மொபைல்ல தெரியுதா? ஷேர்னு கீழே வருது இல்ல, தெரியுதா? ஒரே நிமிஷம், அதுல தான். நீங்க ஜூம் வந்துருங்க. வந்துட்டு இந்த ஷேர்னு தெரியுது பாருங்க. அத ஷேர்ல போயிட்டு ஸ்கிரீன் ஷேரிங் வரும் மொபைல்ல. அதுதான். அது ஷேர்ல போயிட்டேன். ஷேர்ல போனேன்னா அது வந்து ஜூம், ஒயிட் போர்டு, போட்டோஸ், இமேஜ் ஃப்ரம் ஃபைல், ஷேர் கேமரா, டாக்குமெண்ட், 5 ஆப்ஷன் இருக்கு. அது கீழே ஸ்கிரீன் என்ன ஷாட். வருது? ஓகே, இல்ல, நான் ஸ்கிரீன் ஷாட் கொடுத்துருக்கேன். ஓகே. ஸ்கிரீன் ஷேரிங் வரும். ஓகே ஓகே. இப்ப விசிபிளா இருக்கா? இன்னும் எங்களுக்கு தெரியல. தெரியல. உங்களுக்கு அங்க உங்க மொபைல் ஃபுல்லா அங்க விசிபிளா தெரியும். நீங்க ஸ்கிரீன் ஷேரிங் கொடுத்தீங்கன்னா மொபைல் ஃபுல்லா தெரியும். அதுல போயிட்டு நீங்க அந்த ஸ்லோகம் எடுத்துடலாம். இல்ல, நான் ஷேர் ஸ்கிரீன் தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விசிபிளா இல்லையா? எனக்கு கோஸ்ட் கொடுத்துருக்கீங்களா நீங்க? நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேனா? முதல்லயே உங்களுக்கு போட்டேன். திருப்பி வெளில போனீங்களா? இல்லையே, நீங்க இது கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நான் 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 சொல்றது இன்னொரு தடவை ஃபாலோ பண்ணுங்க மாதாஜி. கீழே இல்ல இல்ல, ஷேர்னு இருக்கு கரெக்ட். இல்லையா? அதுதான் இப்போ. ஓகே, அதை நான் அது கிளிக். கீழே வந்து நான் வந்து 3 டாட்ஸ் போனேன்னா அது ஸ்கிரீன் ஷேர் கேட்கறது. அது ஷேர் கொடுத்துட்டேன். அதுல வந்து ஷேர் ஸ்கிரீன் ஆப்ஷனே கிரீன்ல காமிக்குது. அதுதான் நான் ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். ப்ரெஸ் பண்ணா அப்படி அது வந்து ப்ரெஸ் பண்ணேன்னா எனக்கு வந்து நிறைய என்னோட கேலரியில இருக்கிறது தான் காமிக்கிறது ஸ்கிரீன் ஷேருக்கு. நீங்க ஆல்ரெடி இந்த ஓபன் பண்ணி வச்சுக்கணும். இந்த புத்தகத்தை ஓபன் பண்ணி வச்சுட்டீங்கன்னா ஸ்கிரீன் ஆ ஷேரிங் கொடுத்துட்டு அந்த அந்த ஸ்லைடுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அது கோபால் ஓப்பன்ல தான் பிரபு, நீங்க ட்ரை வச்சிருக்கேன். பண்றீங்களா? நான் பண்ணிருக்கேன் நிறைய வாட்டி. இன்னைக்கு ஏன் வரலன்ட்டு எனக்கும் தெரியல. எனக்கு அதுல அப்படியா? அவர் ஏதோ லீல பண்றாரு நம்ம கூட. கோபால் பிரபு நம்ம ட்ரை பண்ணலாம். அப்ப வேற யாராவது பண்ண முடியுமான்னு. ப்ளீஸ். கோபால் பிரபு ஆமா. வச்சிருக்கீங்களா உங்களோட இதுல? ஹரே கிருஷ்ணா. நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியுமா பிரபு? தெரியாது மாதாஜி, கோச்சிக்காதீங்க. சாரி, எனக்கு அது எப்படின்னு தெரியல மாதாஜி. நம்ம சொல்லி தந்தோம் இல்ல உங்களுக்கு. நமக்கு லேர்ன் பண்ணாலும் உங்களோட இது இன்டர்நெட் கொஞ்சம் கம்மியா இருக்கு, அதனால கஷ்டம். வேற யார் இந்த குரூப்ல பண்ண முடியும்? சாந்தி மாதாஜி, 2 சாந்தி மாதாஜி இருக்கீங்க. இல்ல, ஷைனி மாதாஜி, இன்னொருத்தவங்க ஷைனி மாதாஜி. சாந்தி மாதாஜி ட்ரை பண்ணிடலாமா? அதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. எனக்கும் சரியா வரல.
ட்ரை பண்ணுங்க. உங்களை நான் கோஹோஸ்ட் பண்ணா தானே ட்ரை பண்ண முடியும். ஒரு நிமிஷம், இப்ப ட்ரை பண்ணுங்க. ஏன் ஆக மாட்டேங்குது? இப்ப ட்ரை பண்ணுங்க. பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. உங்களால இப்ப முடியும். இப்ப போயிட்டு நீங்க அந்த ஷேர் இதுல போயிட்டு ஸ்கிரீன் ஷேர்னு கொடுத்துட்டீங்கன்னா அது உங்களோட ஃபுல் ஸ்கிரீனும் இதுல வந்து தெரியும். ஃபுல் ஸ்கிரீனும் அதுல எந்த டாக்குமெண்ட் ஓபன் பண்ணணுமோ அதை எடுத்து இப்ப நம்ம வாசிக்கிறோம் தெரியுங்களா, அந்த மாதிரி வாசிக்க முடியும். அப்ப அது ஃபுல்லா வந்துடும். சரிங்களா? அந்த பகவத்கீதை உண்மை அறிவில் அப்படின்னு பிடிஎஃப்னு போட்டுருக்கோம் மாதாஜி. நீங்க பேசுறது எனக்கு கேட்கல. ஆமா, பகவத்கீதை உண்மை உருவல் இப்ப நான் ஷேர் பண்ணிருக்கேன் பாருங்க ஒரு டாக்குமெண்ட். அப்படியா? ஹரே கிருஷ்ணா. சரி, இன்னைக்கு நம்மளோட பிராப்தம் சாண்டிங் பண்றதா இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, சாண்டிங் பண்ணுங்க. யாராவது நடுவில் பண்ண முடிஞ்சது அப்படின்னாக்கா ஷேர் பண்ணுங்க. எனக்கு இன்னொரு கிளாஸ் இருக்கு, நான் உங்களை போயிட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு வந்துடலாம். சரிங்களா? நான் சாண்ட் பண்ணட்டுமா மாதாஜி? பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம
हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे हरे
Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare. Hare Krishna. हरे कृष्ण माता जी। முடிஞ்சிருச்சு பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபு, பிரணவ் பிரபு. நான் ஹரே உங்களை கிருஷ்ண பிரபுஜி. ஹோஸ்ட் பண்ணட்டுமா பிரபு? பண்ணிடுங்க. ஓகே ஓகே, நான் லைவ் போயாச்சு, அந்த குரூப்ல ஷேர் அதை பண்ணியாச்சு. பார்த்துட்டேன் நான். ஓகே ஓகே, நான் உங்களை ஹோஸ்ட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, நீங்க அந்த வேற யாராவது நீங்க இந்த இதுல கேட்டீங்களா? நாளையில இருந்து சீதா மாதா, ஒரு நிமிஷம், நான் இன்னொரு குரூப் சீதா பாலாஜி மாதாஜி. சீதா மாதாஜியும் ஒன்னும் இப்ப காலையில இப்ப வந்தவங்க 4 பேருமே ரொம்ப கரெக்டா வந்துடுறாங்க, தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து நம்மளோட இந்த ஒரு ரவுண்டு சாண்டிங், அதுக்கப்புறம் அந்தந்த நாட்களுக்கு உண்டான ஸ்லோகம் வாசிக்கிறது, பிளஸ் ஜெயராத மாதவ பாட்டு, பிரணத்தி, இந்த 4 விஷயத்த வந்து யாரு முன்னாடி வராங்களோ அவங்க எடுத்து லீட் பண்ணி பண்ணலாம். சீதா மாதாஜி, உங்களால அந்த இது பண்ண முடியுமா? கோ-ஹோஸ்ட் பண்ணி நான் பண்ணிக்கிறேன். நாங்க யாரு வரமோ ஜாயின் பண்றோமோ நாங்க இந்த நாளையும் ஷேர் பண்ணி நாங்க பண்ணிடுறோம். நாங்க ஓகே, எல்லா சேவைக்கும் நம்ம 2 பேர் வச்சிருக்கோம். சீதா மாதாஜியும் பூஜி இருக்காங்க இல்லையா, கோபால தேசிகன் பிரபு, நீங்க 2 பேரும் சேர்ந்து இந்த சேவை இது பண்ணிக்க முடியுமா? as a டீமா தான் நம்ம கண்டிப்பா பண்றோம். So, பண்ணிடுறோம். அதனால தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க மத்தவங்களையும் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். சரிங்களா பிரபு? Okay. அட்மின் இது வந்து சரிம்மா. அவங்க பண்ணிடுவாங்க. விஷ்ணு பிரபு வந்து குரூப்ல மெசேஜ் போடுறத அவங்க போட்டுருவாங்க. அட்டெண்டன்ஸ் மட்டும் நீங்க எடுத்து அவங்க கிட்ட கொடுத்துருங்க, ஸ்கிரீன்ஷாட், அவங்க அப்டேட் பண்ணிக்குவாங்க. நீங்க கொஞ்சம் அந்த half an சீதா hour மாதாஜி, மேனேஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, கேன் யூ டு இட்? சீதா மாதாஜி, அது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க அனுப்ப முடியுமா உங்களால? எல்லாமே 4மே அவங்க சொன்னது பிரணதி எல்லாமே இருக்கு. நான் இப்ப குரூப்ல அனுப்பிடுறேன். நான் அட்டெண்டன்ஸ், இல்ல அவர் கேக்குறது வேற ஒரு விஷயம். அட்டெண்டன்ஸ் பண்ண முடியுமான்னு கேக்குறாங்க. இப்ப இத்தனை பேர் வந்திருக்காங்க இல்லையா, இத்தனை பேர் வந்திருக்கத ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ண முடியுமா விஷ்ணு பிரபுக்கு? இத பாக்க ஸ்கிரீன்ஷாட் அது எப்படின்னு தெரியல. இல்ல சாட்ல போனா அவங்க எல்லாம் நம்பர் இது போடுறாங்க, அதுதானே ஸ்கிரீன்ஷாட் எடுக்கணுமா? நோ. கரெக்ட். சிலர் வந்து சாட்ல வந்து நம்பர் போட மாட்டாங்க மாதாஜி. நம்ம என்ன பண்ணணும், இது Google பார்ட்டிசிபென்ட் Sheetல இருக்கு இல்லையா, பண்றாங்க. பார்ட்டிசிபென்ட் லிஸ்ட். ஆமா, நீங்க எது மொபைல்ல பண்றீங்களா, சிஸ்டத்துல பண்றீங்களா? நான் மொபைல் தான் அட்டெண்ட் பண்றேன். அதாவது அதுல வந்து பார்ட்டிசிபென்ட்டை டச் பண்ணுங்க, அந்த பார்ட்டிசிபென்ட் லிஸ்ட் வரும் இல்லையா, ஆமா ஆமா. அத இப்ப 11 ஸ்கிரீன்ஷாட் பேர் இருக்காங்க. நான் பண்ணிடுறேன். எஸ் அந்த லிஸ்ட்டை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பணும். ஓகே. இப்ப 12 பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நான் இப்ப ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புறேன். அது மாதிரி பண்ணிடுறேன் நானு. ஓகே, நான் இன்னைக்கு பண்றேன் பிரபு. அவங்க பார்த்துட்டு வேணா நாளைக்கு வேணா ஃபாலோ பண்ணிக்கலாம். முடியுதுன்னா ஓகே. சர்வ பிரபு வந்துட்டீங்களா? பிரபு, அவங்களுக்கு தெரியும்னா லெட் ஹர் டு இட் பிரபு. பரவாயில்ல, சர்வ பிரபு லோட் பண்ண வேண்டாம். அவங்களுக்கு என்ன முடியும்னா லெட் ஹர் டு இட். விஷ்ணு பிரபுக்கு நீங்க அனுப்பிச்சிருங்க. அவங்களோட நம்பர் உங்களுக்கு தெரியும்ல சீதா மாதாஜி? தெரியும் மாதாஜி, தெரியும். குரூப்ல எடுத்துக்கலாம். நீங்க அந்த ஸ்கிரீன் எடுத்துட்டு மேக்ஸிமம் அட்டெண்டன்ஸ் வரும்போது இது பண்ணிக்கோங்க. அட்டெண்டன்ஸ் லிங்க் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண சொல்றேன். தென் உங்களோட சேவை இதுதான், தினமும் நீங்க அட்டெண்டன்ஸ் லிங்க் அந்த சாட் பாக்ஸ்ல போட்டுருங்க. அப்புறம் வந்து எத்தனை பேர் இருக்காங்களோ அது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அவருக்கு போட்டீங்கன்னா மத்த பேலன்ஸ் பேக் எண்ட்ல பண்றதை அவங்க பண்ணிக்குவாங்க. ஆக்சுவலா அதுக்கு பின்னாடி நிறைய பேருடைய வாலண்டியர் இது இருக்கு மாதாஜி. எல்லாரும் அவங்களோட டைம் இது பண்ணி பண்றோம் சேவை பாவத்துல. நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். கண்டிப்பா பண்றேன் மாதாஜி. ஆனா மாதாஜிக்கு எனக்கு வந்து கடைசியில ஒரு 3 கிளாஸஸ் மட்டும் நான் 24, 25, 26 நான் ஊர்ல இல்ல. அதுக்கு மட்டும் அந்த 3 சேவையை 3 டேஸ் என்னால கொஞ்சம் பண்ண முடியாது. நோ ப்ராப்ளம். அதுக்காக தான் நம்ம எப்பவுமே ஒரு குழுவோட கோபால தேசிகன் பிரபு, கேன் யூ டு இட்? உங்களால முடியுமா? அன்னைக்கு நம்ம இவங்களை ஏத்துக்கலாம். தேசிகன் பிரபு, ஓகே. அது வரைக்கும் நான் 23rd வரைக்கும் நான் பண்ணிடுறேன் நானு.
தேசிகன் ஓகே. பிரபு உங்களுக்கு இது கன்வீனியன்ட்டா அது ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறது? இல்ல இல்ல இல்ல, எனக்கு அவளுக்கு தெரியாது குருஜி. எனக்கு எப்ப என்ன பண்றது தெரியாது, எனக்கு தெரியாது. நீங்க மொபைல்ல தான் அட்டன் பண்றீங்களா? ஆமா, மொபைல்ல தான் அட்டன் பண்றேன். எனக்கு எப்படி போறது என்னன்னு தெரியலையே எனக்கு. இல்ல தெரியல. நான் அது அப்புறமா வந்து ஒரு நாள் நாளைக்கோ நாளை சொல்லி கழிச்சோ கொடுத்துக்கலாம் பேசி உங்களுக்கு. சொல்லி கொடுத்துக்கிறேன். நான் உங்களை நான் ஆ, கால் சொல்லு. பண்றேன். இல்ல, ஆமா. இன்னைக்கு அவங்க எடுக்கட்டும், எடுத்துட்டு ஷேர் பண்ணட்டும். அதுக்கப்புறம் இன்னும் ஷைனி மாதாஜி, சாந்தி மாதாஜிலாம் முதல்லயே வந்துட்டாங்க. ஸோ தே கேன் டேக் திஸ் திங். அது அது அந்த அந்த லேர்ன் பண்ணும் ஆட்டிடியூட் இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்க சேவையில் இது பண்ணிக்குவாங்க. பார்த்துக்கலாம். சரிங்களா? நான் லீவ் ஆகட்டுமா பிரபு? நான் அடுத்தது L3 நீங்க போகணும். என்ன ஹோஸ்ட் ஆகிட்டு லீவ் ஆகுங்க. ஆக்கிட்டேன்ல இல்லையா? நோ நோ ஓ, நோ, யூ ஆர் மன்னிச்சிடுங்க ஸ்டில் பிரபு. யூ ஆர் த ஹோஸ்ட். பிரபு சாரி பிரபு, நான் உங்களை பண்ணிட்டேன்னு நினைச்சேன். எனக்கு இல்ல ஸ்கிரீன் இல்ல இல்ல, சரியா தெரியல. இப்பதான் இருக்கு. ஓகே ஓகே, ஆயிடுத்துங்களா? ஓகே. ஐ நீங்க எம் லீவ் லீவிங் ஆனா பட் எண்ட் இப்ப ஆயிடுது. நீங்க லீவ் ஆனா எண்ட் ஆயிடும் அதுக்கு. இல்ல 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 இல்ல. இப்ப 2 இதுவும் ஓடிட்டு இருக்கிறதுனால சைமல்டேனியஸா கொஞ்சம் டென்ஷனா ஓகே இருக்கு. சரி, மாதாஜி, ஐ நான் லீவ் அண்டர்ஸ்டுட். பண்றேன் பிரபு. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. சீதா மாதாஜி ரொம்ப நன்றி. நான் அந்த குரூப்ல போட்டிருக்கேன். தயவு செஞ்சு அந்த சேவை எடுத்துக்கங்க. சீதா மாதாஜினா சீதா மாதாஜி மட்டும் இல்ல, ஒரு 5 பேர் முன்னாடியே வந்துடுறீங்க. ரொம்ப பெரிய விஷயம் அது. ஸோ நீங்க எல்லாமே அதை ஷேர் பண்ணிக்கோங்க. ஷைனி மாதாஜி, சாந்தி மாதாஜி, பிரபு. ஆ? பிரபு வந்து ஒழுங்கா கரெக்டா 8:30க்குலாம் வந்துட்டு அவங்க சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப பெரிய விஷயம். ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஐம் ஜஸ்ட் லீவிங் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. சர்வ பிரபு, ஏன் பிரபுஜி சொல்லுங்க. உங்களை கோகோஸ்ட் ஆகியிருக்கேன். பிரபுஜி நான் எங்களுக்கு கிளாஸ் இருக்கு, நான் வெறும் அட்டண்டன்ஸ்க்காக வந்தேன். இப்போ அவங்க பாத்துக்கிறாங்கன்னா நான் போயிட்டு வரட்டுமா? என்ன கிளாஸ்? எங்க எங்களுக்கு இன்டர்னல் கிளாஸ் வச்சிருக்கோம். அந்த அதுக்கு எது இது கூகுள் மீட்லையா? ஆமா, ஏன்னா அந்த பிபிடி கொடுத்துருக்கேன். சரி, போயிட்டு வாங்க. சரி பிரபுஜி, நீங்க வேற யாரையாவது ஹோஸ்ட் இல்ல பண்ணிடுங்க. இல்ல, நான் இல்ல கோகோ இல்ல, இது 2 3 பேர் இருக்காங்க கோகோஸ்டா. ஒன்லி திங் இஸ் எனக்கு வந்து அட்டெண்டன்ஸ் நீங்க வந்து இன்னைக்கு. இன்னைக்கு ஒரு நாள் நான் எடுக்கிறேன். இப்ப ஓகே, எடுத்துடுறேன். சீதா மாதாஜி நாளைக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க மாதாஜி. நான் இப்ப ஸ்கிரீன்ஷாட் ட்ரை இப்ப பண்ண 15 பேர் இருக்காங்க. நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டீங்க இல்லையா? ஓகே, எடுத்துட்டேன். ஆ, அது என்னுடைய நம்பர் உங்ககிட்ட இல்ல இல்லையா? ஆ, இல்ல உங்க உங்க நம்பரும் ஹோஸ்ட்ல இருக்கு பிரபுஜி என்கிட்ட. ஹோஸ்ட்ல இருக்கும் மாதாஜி நம்பர். அதாவது நீங்க அதை அனுப்பிச்சாதானே நான் விஷ்ணு பிரபுஜிக்கு அனுப்ப முடியும். நானு நீங்க அனுப்ப நீங்க முடியுமா டைரக்டா கேளுங்க. விஷ்ணு பிரபுஜிக்கு விஷ்ணு அனுப்பிச்சிடுங்க. நான் விஷ்ணு விஷ்ணு பிரபுஜிக்கு வந்து ம். எனக்கு வந்து நான் சிஸ்டத்துல இருக்கிறதால வந்து எனக்கு வந்து சார்ட்டை வந்துட்டு சேவ் பண்ண முடியும். ஓகே, ஓகே கிளியர். அந்த சார்ட்டை வந்து நான் அவருக்கு வந்து ஷேர் பண்றேன். நான் இந்த நீங்க கொடுத்த பார்ட்டிசிபென்ட் லிஸ்ட் அது ரெண்டையும் பார்த்துட்டு அவர் வந்து he will be able to fill up the இந்த அட்டெண்டன்ஸ். attendance part. ஓகே. ஓகே இல்ல, நீங்க ஓகே. அனுப்புறதை அனுப்பிச்சிருங்க மாதாஜி. நீங்க அனுப்புறதை அனுப்பிச்சிருங்க சீதா மாதாஜி. ஹரே நான் கிருஷ்ணா. அனுப்பிடுறேன். ஓகே சார்ட் இன்னைக்கு அனுப்பிச்சிடுறேன். ஓகே ஓகே. மாதாஜி. மாதாஜி, ஒன்னு ஸ்டார்டிங் ஒன்னு எண்டிங் ஒன்னு. இப்ப ஸ்டார்டிங் அனுப்பிச்சிட்டீங்க இல்லையா? எண்டிங் டைம்ல ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி ஒரு ஸ்டார்டிங் இப்ப ஸ்கிரீன்ஷாட் 15 பேர் எடுத்துங்க. இருக்காங்க. இப்ப நான் அனுப்பிடுறேன். எண்டிங்லயும் ஒரு தடவை அனுப்பணும். ஓகே மாதாஜி. ஆ ஓகே மேடம். ஓகே பிரபுஜி. அது இல்லாம தேங்க்யூ. மத்தியில வந்து போனவங்க எல்லாம் இருப்பாங்க மாதாஜி. அதை வந்து ஆ சார்ட்ல நம்பர் போட்டுப்பாங்க இருக்கும் இல்லையா? அதை வச்சு அவர் மேனேஜ் பண்ணிப்பாரு. புரியுது? சரி ஓகே. ஓகே. அவங்களுக்கு என்ன பண்ணுமோ அதை சொல்லிடுங்க பிரபு. அவங்க அது ரெண்டும் இல்ல, அவங்க பண்ணணும், ஸ்டார்டிங்கும் ஸ்கிரீன்ஷாட் தான். எண்டிங். ஸ்கிரீன்ஷாட் தான். அதான் அது 2 தடவை சொல்லிடுங்க, ஸ்டார்டிங் எண்டிங். ஏன்னா அது கம்பல்சரிங்கிறாரு, எண்டிங்கும் கம்பல்சரி. ஓகே ஓகே ஓகே, தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ. ஓகே. இப்போ let us go to the class. ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் மேங்களூர் இஸ்கான் சார்பாக வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து பார்க்க போறது வந்துட்டு விஸ்வரூப தரிசனம். இது வந்து ரொம்ப கிருஷ்ணரே சொல்றாரு, இது யாருக்குமே இந்த இது காட்சி வந்துட்டு காண கிடைக்காது. அவர் விஸ்வரூபம் வந்துட்டு அர்ஜுனனுக்கு கொடுத்த மாதிரி விஸ்வரூபம் யாருக்குமே அவர் காட்டல. இது வந்து ரொம்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் வந்து விஸ்வரூபம் காட்டினது வந்துட்டு பீஷ்மருக்கு காட்டியிருக்காரு, கர்ணனுக்கு காட்டியிருக்காரு. ஆனா அர்ஜுனனுக்கு காட்டின இந்த இந்த விஸ்வரூப தரிசனத்தை மட்டும் அவர் வேற யாருக்குமே காட்டினதுல அர்ஜுனனுக்கு மட்டும்தான் காட்டியிருக்காரு. இதுதான் இந்த விஸ்வரூப தரிசனத்தோட அத்தியாயத்தோட வந்து ஸ்பெஷாலிட்டி. இப்போ நான் வந்து இப்போ பிரேயரோட வந்து இதை ஆரம்பிக்கிறேன்.
ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானானந்த ஷலாக்கயா சசு உன்மிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமஹ்யம் ததாதி ஸ்வதான்விதம் வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ யுக பத கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான் விதம் रघुनाथान विदम तम जीवितम सात्वैदम सावधूतम परिजन सहितम श्री कृष्ण चैतन्य देवम श्री राधा कृष्ण पादान सगगण ललिता श्री विशाखान विदांस च हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सुदे देवी प्रणवामि हरिप्रिये वांचकल्प दर्पेश कृपा सिंधु एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरद्वेषे नमः। गुरुवे गौरचंद्राय राधिकाय तथातले कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। ओम नमो विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नायिनी नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देश धारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण स्क्रीन தெரியறதா? தெரியுது பிரபுஜி. தெரியுது பிரபுஜி. ஓகே. இதை ஏற்கனவே சொன்ன மாதிரி இது விஸ்வரூப தரிசன யோகம் இது. போன இதுல என்ன பண்ணாருன்னா கிருஷ்ணரை வந்து யாராலையும் அத்தியாயத்துல வந்து யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. தூய பக்தி தான் வந்து கிருஷ்ணரை வந்துட்டு அடையக்கூடிய ஒரே மார்க்கம். அர்ஜுனன் வந்து இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறான். அவர் தான் எல்லாத்துக்கும் வந்துட்டு மேலானவர், அவரே முதன்மையானவர்ங்கிறத ஒத்துக்கிறான். அதுக்கப்புறம் வந்து பகவான் வந்து தான் எந்தெந்த ரூபத்துல எல்லாம் இருக்கார், அவருடைய அநேக உருவத்துல இருந்தாலும் வந்து எந்தெந்த இதுல இருக்காருங்கிறது சிலதை பத்தி சொல்றாரு. அதை வந்து நம்ம நேற்று பார்த்தோம். இன்னைக்கு வந்து அர்ஜுனன் வந்து அவரை வந்து பணிவா வணங்குறான். நீ சொல்றது எல்லாம் கரெக்டு தான், நான் இப்போ ஒத்துக்கிறேன். நான் உன்னை நண்பனா இருக்கிறப்போ வந்து நான் என்னென்னவோலாம் வந்து உன்னை ஏய் யாதவா, ஏய் நண்பா, ஏ கிருஷ்ணா அப்படின்லாம் கூப்பிட்டுருக்கேன். அதெல்லாம் என்ன மன்னிச்சிரு. நான் வந்து நட்பு பாவத்தோட தான் நான் வந்து உன்னை அந்த மாதிரிலாம் கூப்பிட்டேன். இப்போ வந்து உன்னுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை எனக்கு காட்டுன்னு சொல்லிட்டு வேண்டுறாரு. கிருஷ்ணர் வந்துட்டு அந்த உருவத்தை காட்டுறப்போ வந்துட்டு அவன் வந்து பயந்து போயிடுறாரு. அர்ஜுனன் வந்து பயந்துடுறாரு. என்னால இது வந்து இது பண்ணவே முடியல. நீ வந்து இந்த எல்லாரும் விரும்பக்கூடிய 4 கரத்தோட உள்ள உருவத்தை வந்து எனக்கு காட்டு அப்படின்னு சொல்றாரு. காட்டிட்டு அதுக்கப்புறம் திருப்ப 2 கரத்தோட உள்ள உருவத்தை வந்து காட்டி இது பண்றாரு. அப்புறம் கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, நீ எல்லாம் வந்து என்னை நம்பி என் மேல பாரத்தை போட்டு நீ யாரையுமே வந்து அழிக்கல, எல்லாத்தையும் ஏற்கனவே அழிக்கப்பட்டு விட்டார்கள். அது வந்து நீ வந்து சும்மா
என்ன சொல்றது, நிமித்த மாத்திரம் நாங்க என்ன சொல்லுவாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு, நீ சும்மா சரியான வேர்டு எனக்கு வரல, நீ சும்மா கருவி மட்டும்தான், அதனால வந்து நீ எந்த இதையும் கவலைப்படாம என் மேல பாரத்தை போட்டு நீ வந்து போர் புரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுதான் இந்த இதுல உள்ள இந்த அஹ், அஹ், இந்த சாப்டரோட சுருக்கம். ஓம் நமோ பகவதி வாசுதேவாய, ஓம் நமோ பகவதி வாசுதேவாய, ஓம் நமோ பகவதி வாசுதேவாய, ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத ஏகாத தசோ அத்தியாய விஸ்வரூப தர்சன யோக. அர்ஜுன உவாச்ச. யாரும் படிக்கிறீங்களா? தயவுசெய்து வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி படிங்க, அப்பதான் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், வந்து இது பண்றதுக்கும் இருக்கும். இல்லாட்டி நானே படிச்சு நானே சொன்னா நல்லா இருக்காது. யாராவது அர்ஜுன உவாச்ச ம் அர்ஜுன உவாச்ச ம். மத் அனுகிரகாய பரமம் குஹ்யம் அத்யாத்மா சம்ஹிதம் யத் त्वयोक्तं वचस्तेन மோகோ அயம் விகதோ மம. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு சொல்லுங்க. ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனக்கு மயக்கம் தெளிஞ்சு விட்டது. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வந்து நீங்க வந்து இந்த மாதிரி இந்த இதுக்கு முன்னாடி வந்து உங்களுடைய என்ன எந்த மாதிரி எல்லாம் நீங்க இருக்கீங்கிறதெல்லாம் வந்து நல்லா சொன்னீங்க. அதனால வந்து இப்போ வந்து நான் வந்து கிளாரிட்டி வந்திருக்கேன். முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல குழப்பமா இருக்காரு இல்லையா, அந்த குழப்பமெல்லாம் எனக்கு இப்போ போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்றாரு. சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாரு, படிங்க யாராவது. கொஞ்சம் பெருசு பண்ண முடியுமா பிரபுஜி இது? என்ன தெரியலையா? ஆமா, ரொம்ப சின்னதா இருக்கு லெட்டர்ஸ். இதுக்கு மேல பெருசா வராதே. ஓகே இது பவர் ஓகே பாயிண்ட்ல தான் இருக்கு. ஓகே. பவாப்பிய ஏழ பூதானாம் ऋषौदौ ओके ऋषुदं विस्तरक्षो मया स्वत्त कमल पत्राक्ष பத்ராட்ச மகாத்மியம் அபிசாவியம். கமல தாமரை பத்ராட்சங்கள் கண்களை உடையவரே, படிங்க. தாமரை கண்கள், தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிரின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். அடுத்தது படிச்சிருக்கு. ஓகே. ஏவம் ஏதத் யதார்த்தத்வம் ஆத்மானம் பரமேஸ்வா திருஷ்டும் இச்சாமி தே ரூபம் ஐஸ்வர்யம் புருஷோத்தம. உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன்னே காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகின்றேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். நீங்க வந்து திருப்ப வந்து அவரை வந்து வணங்கி சொல்றான், நான் இப்ப நான் தெளிவா தான் இருக்கேன், இந்த கமல பத்ராட்சனை தாமரை கண்ணை போடுற உடனே எல்லாமே உங்ககிட்ட இருக்கிறது அப்படிங்கறதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இப்ப வந்து நீங்க உங்களுடைய நீங்க ஆக்சுவலா வந்து எல்லாம் அடங்கி இருக்குன்னா அந்த உருவத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு. அதுக்கும் வந்துட்டு அவர் என்ன சொல்றாரு கேட்கிறாருன்னா, என்னால பார்க்க முடியும்னு நீ நினைச்சேன்னா எனக்கு காட்டு அப்படிங்கறத சொல்றாரு. இங்க பாருங்க, உங்கள் விருப்பத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமான எல்லா யோக சக்திகளின் இறைவனே எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கு அதை தாங்கிக்கிற சக்தி எனக்கு இருக்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததுன்னா எனக்கு காட்டுங்கன்றாரு. அப்ப அவர் சொல்றாரு, அடுத்து இது படிங்க. மன்யசே யதி தச்சக்யம் மயா திருஷ்டும் இதி பிரபு. அது வேண்டாம் மாதாஜி, அடுத்தது 5வது ஸ்லோகம். ஓகே. பகவான் உவாசா பஷ்யமே பார்த்த ரூபாணி சதவுத சகஸ்ரக்ஷ நானா விதானி திவ்யானி நானா வர்ணாகிருதி புருஷோத்தமனா. முழுமுதற் கடவுள் கூறினார், மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பலவகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்பொழுது காண்பாயாக.
இதுல பாருங்க, இந்த விதம் இது ஆக்சுவலா பலதரப்பட்ட உருவங்கிறது அந்த இந்த அந்த கர்ப்போதய இது இருந்து மேல இருந்து ஒவ்வொரு டிராப்லயுமே ஒவ்வொரு பிரபஞ்சம் இருக்கு பாருங்க, எல்லாமே இருக்கு. இது கோலோக சார்ட்ல கூட நான் காட்டினேன் இது இல்லையா. அதை வந்து திருப்ப நான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒரு நிமிஷம். இதுல அவரே வந்து சொல்றாரு, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அக்னி குமாரர்கள், இதர தேவர்கள் அனைத்தையும் இங்க பார்க்க முடியும் என்னால. இதுவரையும் நீ பார்க்காத சில அதிசயத்தை எல்லாம் கூட நீ வந்து எங்கிட்ட பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்குள்ள நாம சஞ்சயன் வந்து ரொம்ப ஆச்சரியமா வந்துட்டு இது வந்து இப்போ இது பண்ண போறப்ப வந்துட்டு அவரு சொல்றாரு. சஞ்சய் என்ன சொல்றாரு படிங்க. ஏவம் உக்வா ஏவம் உத்வா ததோ ராஜன் மகா யோகேஸ்வரா ஹரி திரக்ஷ்யாம் ஆசபாத்தாய பரமம் ரூபம் ஐஸ்வர்யம். இத வந்து சஞ்சயன் படிங்க. சஞ்சயன் கூறினான், மன்னா இவ்வாறு கூறிய பின் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக வெளிக்கும் முழுமுதற் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். இது வந்து மன்னாங்கிறது வந்து திருதராஷ்டிரத்தை வந்து சஞ்சயன் சொல்றாரு. அவர் தானே ஃபர்ஸ்ட் வந்துட்டு இது லைவ் கமெண்டேட்டரி, அவர் தானே ஃபர்ஸ்ட். இது படிங்க. சரி, யாராவது படிக்கிறாங்களா? நான் படிக்கட்டுமா? யாராவது படிக்கிறீங்களா? ஒருத்தரே படிச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் படிக்கிறது இது பண்ணுங்க. இந்த ஸ்லோகம் எல்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப என்ன சொல்ற ரொம்ப விசேஷமான ஸ்லோகம். யாருக்கு நமஸ்காரம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. படிங்க. அநேக வக்ர நயனம், அநேகாத்புத தர்சனம், அநேக திவ்யாபரணம், திவ்யானே கோத்யதாயம், திவ்ய மால்யாபரம் தரம், திவ்ய கந்தானுலேபனம், சர்வாசரியமயம் தேவம், அனதம் விஸ்வதோ முகம். அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கியிருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக தெரியலாம் எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. இது வந்து இதுல அவருடைய எவ்வளவு அற்புதமா இருக்கு அப்படிங்கறத பத்தி அர்ஜுனனுக்கு காட்டுறாரு அப்படிங்கறத வந்து சஞ்சயன் வந்துட்டு திருதராஷ்டிரத்துக்கு சொல்றாரு. எல்லா ஆபரணங்களோடையும் நிறைய பற்பல தெய்வீகமான இதையும் எல்லா ஆயுதத்தையும் தாங்கி மாலைகளை எல்லாம் போட்டு அவர் இது பண்றத வந்து அவர் விளக்கி சொல்றாரு. அடுத்து வந்து அது வந்து எப்படி இருக்குன்னா 1000 சூரியர்கள் ஒரே சமயத்துல ஒழிச்சா எவ்வளவு பிரகாசமா இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. ஒருவேளை 1000 சூரியனுடைய ஒளி வந்துட்டு இதுக்கு வந்து சமமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விளக்கி சொல்றாரு. அடுத்த அதே சமயத்துல ஒரே இடத்துல அர்ஜுனனால வந்துட்டு எல்லா அந்த அத்தனை பிரபஞ்சத்தை அந்த கேலக்சின்னு சொல்லுவாங்க பாருங்க, அதை கூட அவனால வந்து பார்க்க முடிஞ்சது. சரியா? இப்ப படிங்க யாராவது. அங்க ஹாப் சொல்ல வேண்டாம் மாதாஜி, அங்க ததஸ் அப்படின்னு தான் படிக்கணும். அந்த அடுத்த வர்ற லெட்டருக்கு தான் இது பண்ணும். மத்தியில எண்ட்ல வரப்பதான் ஹா வரும். தனஞ்சய பிரணம்ய தேவம் கிருதாஞ்சலி அபாஷத. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர் கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். அதுக்கப்புறம் வந்து அந்த இதுல அப்படியே மெய் சிரித்து போய் அதுக்கப்புறம் வந்து அர்ஜுனன் வந்து பிரார்த்தனை பண்றாரு. பிரார்த்தனை பண்றது என்ன பண்றாருங்கிறத பார்க்கலாம். அர்ஜுன உவாச்ச பஷ்யாமி தேவாம்ஸ்ச தவ தேவதேஹே சர்வாம் ததா பூத விசேஷ சங்கான்
ब्रह्माणम् ईशं कमलासनस्थं ऋषींश्च सर्वान् உரகாம்ச்ச திவ்யான். அர்ஜுனன் கூறினான், எனது அன்புக்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக விட்டிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவன் சிவன் நான் காண்கிறேன். அநேக பாகுதர வக்ர நேத்திரம் பஷ்யாமி துவாம் சர்வதோ அனந்த ரூபம் நாந்தம் ந மத்தியம் ந புனஸ்தவாதிம் பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூப. உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவியிருப்பதை காண்கிறேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. ஹரே கிருஷ்ணா. அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாம் பார்த்து இந்த மாதிரி பிரம்மாண்டமா இருக்கிறது, அவர் உடல்ல வந்து ரிஷிகளை பார்க்கறாரு, பிரம்மனை பார்க்கறாரு, சிவனை பார்க்கறாரு, எல்லாரையும் பார்க்கறாரு, நாகங்களை எல்லாம் பார்க்கறாரு. அதுக்கப்புறம் அத்தனை வயிறு இது, அதுக்கு வந்து அவர் எங்க அந்த உருவம் எங்க ஸ்டார்ட் ஆகுது, எங்க முடியுது, எங்க மத்தியில அப்படிங்கறது கண்டுபிடிக்க முடியாம வந்துட்டு ஒரு கண்டினியூஸா ஒரு இது மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பிரமிச்சு போய் அவன் பேசுறான். அது எப்படி இருக்குன்னா, சூரிய ஒளி வந்து கொழுந்து விட்டு எரியும் போது நெருப்புல போல எல்லா திசையிலையும் வந்து பரவி இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி இருக்கு. இது பார்க்கறதுக்கே எனக்கு கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் நிறைய இந்த கிரீடங்கள் கதை சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதால வந்து இதை வந்து அது மட்டும் நல்லா தெரியுது. கண்ணு கூசினாலும் கூட எனக்கு இதுல வந்து உன்னுடைய கிரீட்டங்கள், உன்னுடைய சங்கு சக்கரம் இதெல்லாம் வந்து நல்லா தெரியுது. எல்லாத்துக்கும் நீதான் ஆதி, அழிவும் நீதான், ரொம்ப புராதனமானவர்கள், நீங்க வந்து எப்பயுமே தர்மத்தின் நித்திய பாதுகாவலருங்கிறதெல்லாம் வந்துட்டு இதுதான் என்னோட. இதை பார்த்த உடனே எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, நீங்க தான் எல்லாத்துக்குமே ஆதி மூலம் அப்படிங்கிறத வந்துட்டு அவன் சொல்றான். அதுக்கப்புறம் நீங்கள் ஒருத்தர் தான்னாலும் வானம் பூமி எல்லாத்துக்கும் இடைப்பட்ட எல்லா இடத்துலயும் நீங்க வந்து எல்லா இடத்துலயும் அவர் தான் பரவி இருக்காரு. ஆனாலும் இதை பார்த்த உடனே எனக்கு அப்படியே அவரே குழம்பி போயிடுறாரு, உலகமும் குழம்பி போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே உன்னிடம் சரணமடைந்து இருக்கிறீர்கள். சில அந்த ரிஷி எல்லாருமே வந்துட்டு அமைதின்னு சொல்லிட்டு வந்து புலம்புறாங்க. ஏன்னா அது என்ன சொல்றது, பிதட்டுறாங்க பாரு, அந்த மாதிரி எனக்கு சாந்தி, இங்க அமைதின்னு வந்து இதுல டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்க. சாந்தி சாந்தி சாந்தின்னு சொல்லிட்டு வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்காங்களாம். எல்லா இதுவும் எல்லாருமே பயந்து போயிட்டு இருக்காங்க. அது போல இவரும் குழம்பி இருக்காரு. அடுத்து வந்து என்னன்னா, அவர் வாய்க்குள்ள வந்துட்டு எல்லாரும் போறாங்க. யாரு? திருதராஷ்டிரரின் புத்திரர்கள், பீஷ்மர், துரோணர், கர்ணர் எல்லாரும் அவர் வாய்க்குள்ள நுழைந்து, சிலர் வந்து அவர் பல்லால வந்து நசுக்கப்பட்டு இந்த மாதிரி இருக்கிறச்ச வந்துட்டு இவர் ரொம்ப பயந்து போயிடுறான். அப்ப சொல்றாரு, நான் தான் காலம். இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இதை கொஞ்சம் படிங்க யாராவது. காலோஸ்மி ஸ்ரீ பகவான் உவாச்ச. இங்க இருக்கு காலோ அஸ்மி லோகசய கிருத் பிரவருத்தோ லோகான் சமான் அர்த்துமிக பிரவிருத்த குருத்தே அவித்வாம் ந பவிசந்தி சர்வே ஏ அவஸ்திதா பிரத்யநீகேஷு யோதா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான், உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். ஏன்னா எப்போ வந்து அக்கிரமம் ஜாஸ்தி ஆகுதோ அப்பதான் வந்து அவர் வரேன்னு சொல்லியிருக்காரு. இங்க நிறைய பேர் இந்த மாதிரி நீதி தவறாம இருக்கிறவங்க வந்து இவங்க 5 பேர் தான், அதனால இவங்களை மட்டும் விட்டு மற்ற எல்லாரையும் வந்து நான் அழிச்சிடுவேன் அப்படிங்கறத வந்து டிக்ளேர் பண்றாரு. அதனால வந்து தஸ்மாத்வம் உத்திஷ்ட
யசோ லபஸ்வ ஜித்வா சத்ரு புஜங்ஸ்வ ராஜ்யம் சம்ஸ்ருத் மயை வைத்து நிகதா பூர்வம் ஏவ நிமித்த மாத்திரம் பவ சவ்ய யாஸ்தி. அதனால வந்து நீ வந்து எழுந்து சண்டை போடு. என்ன இதெல்லாம் எதிரியில ஜெயிச்சு வந்து நீ புகழ நல்ல அரச வாழ்க்கையை வந்து நீ அனுபவி. இது எல்லாம் ஏற்கனவே வந்து நான் எல்லாரையும் முடிச்சிட்டேன். சவ்ய சாட்சின்னா 2 கையாலையும் அட் அ டயத்துல வந்து இது பண்றேன். எனவே சவ்ய சாட்சியாக போரில் ஒரு கருவியாக வந்து இது பண்றேன். இங்க வந்து சவ்ய சாட்சின்னு இருக்கு இல்லையா, அட் அ டைம் வந்துட்டு 2 கையாலையும் வந்துட்டு அம்பு போடக்கூடியவன், இடது கை வலது கை இது பண்றது, அதுதான் சவ்ய சாட்சி. அது வந்து அந்த விஷயத்துல வந்து ரொம்ப சிறப்பானவர் யாருன்னா அர்ஜுனர் ஒருத்தர் தான். ஈவன் கர்ணனும் வந்துட்டு வெல்வீரன் தான். ஆனா இந்த மாதிரி சவ்ய சாட்சி கிடையாது அவர். அதனால வந்து அவங்கள கொல்றதை பத்தி நீ கவலைப்படாத. ஏற்கனவே பீஷ்மர், துரோணர், ஜெயத்ரதன், கர்ணன் இவங்க எல்லாத்தையுமே நான் வந்து இது பண்ணிட்டேன். இப்ப நீ தான் பார்த்துட்ட இல்லையா, இது ஃபியூச்சர்ல இதான் நடக்க போகுது. நீ சும்மா வெறும் கருவி மட்டும்தான். அதனால நீ வந்து சண்டை போட்டு நீ எதிரில் போற இது பண்ணிடு அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து சந்தேகம் சொல்றாரு. படிங்க இத ஏதோ யாரும் படிங்க. சீதா மாதாஜி படிக்கிறீங்களா? மேல இருந்தாங்களா? படிங்க யாராவது. வசனம் கேசவஸ்ய கிருதாஞ்சலி வேகமான நமஸ்கிருத்வா பூய ஏவாக கிருஷ்ணம் ச தத்கதம் பீத பீத பிரணம்ய. திருதராஷ்டிரிடம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இதற்கு உரையை கேட்டு அர்ஜுனன் கூப்பிய கரத்துடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடன் குரல் தழுதழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணனிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். அதுதான் சொல்றாங்க. நான் வந்து இந்த மாதிரி உன்னை கிண்டலா எல்லாம் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது அடுத்து வருது. இதை படிங்க யாராவது. ஸ்லோகம் இல்லாம இதுவே படிங்க. அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. மகாத்மாவே, விட சிறந்தவரே, நீங்களே ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். நீரே ஆதி தேவர், புருஷர், மிகவும் பழமையானவர். படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர். இதுல யாருக்காவது எதனா டவுட் இருந்தா கேளுங்க. கிளியரா இருக்கு பிரபுஜி. பிரபுஜி ஒரு வாட்டி கூட சொல்லுங்க. பிரபுஜி புரியல. ஒரு வாட்டி கூட சொல்லுங்க. அந்த இது சரியா புரியல. நீர் தான் உங்க பேரை சொன்னாலே எல்லாருக்கும் வந்துட்டு ஆனந்தம் கிடைக்குது, உங்ககிட்ட பற்றுதல் வருது. அதனால வந்து சித்தர்கள் எல்லாருமே வந்து உங்க பேரை சொன்ன உடனே அவங்க வந்து சந்தோஷம் அடைகிறாங்க. அதுவே வந்து அசுரர்கள் வந்துட்டு என்ன பண்றாங்க, இந்த நாராயணர் வந்துட்டாரா நமக்கு அழிவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுறாங்க. இதெல்லாம் கரெக்டா நடக்குது. அதே மாதிரி பிரம்மாவை விட சிறந்தவர், நிஜமா பிரம்மாவை விட அவர் தான் சிறந்தவர். ஏன்னா பிரம்மாவை படைச்சவரே அவர் தான். அதனால தான் நீங்களே ஆதி படைப்பார அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த மாதிரி இருக்கிறப்போ உங்களுக்கு வந்துட்டு எல்லாரும் மரியாதை செலுத்துறது ஒன்றும் பெரிய ஆச்சரியமான விஷயம் கிடையாது. கண்டிப்பா நீங்க தான் அந்த மரியாதைக்கு வந்து உரியவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை நீங்க வந்து எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறதால நீங்க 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 மிகவும் பழமையானவர். அதனால எல்லாரும் அடைஞ்சதால வந்துட்டு நீங்க உங்களுடைய எல்லையற்ற ரூபமே எல்லா இடத்துலயுமே பரவி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அர்ஜுனன் புகழ்றான். அதாவது என்ன சொல்றது, அந்த கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் அப்படிங்கிற நிலையில வந்து அவனால வந்து அதை சரியாவே விளக்கவே முடியல. நீ தான் எல்லாம், நீ தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சரணாகதி மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்கான். அது அடுத்தது வந்து இங்க சொல்றான் பாருங்க.
உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா யாதவா நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரமையினாலோ நான் செய்ததை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். பொழுதுபோக்கான கேளிக்கையின் போது ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும் அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்கள் நண்பர்கள் மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடைந்தாரே இளையாடாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. கும்பலா உட்காந்துட்டு இருக்கிறப்ப ஒரு கிருஷ்ணன் வந்து, ஏ கிருஷ்ணா இங்க வா அப்படின்னு நானு, ஏ எடையா இங்க வா அப்படின்னு போனீங்க யாதவான்னு போட்டிருக்கு சொல்றப்ப வந்துட்டு அந்த மாதிரி தான் வந்து கிண்டலா தான் ஒரு ஃப்ரெண்டு இங்க வா டூடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து கிண்டல் பண்ணுவாராம். இதுவே வந்து தேரோட்டுறப்ப வந்துட்டு அர்ஜுனன் வந்து வலது பக்கம் போனோம்னா வலது பக்கத்தை அவர் காலால வந்து உதைச்சா அந்த பக்கம் திருப்பணும். அதையும் கிருஷ்ணர் வந்து இது பண்ணியிருக்காரு. எதுக்காக பண்ணியிருக்காரு? அர்ஜுனன் சிறந்த பக்தன். அதனால வந்து அவனுக்கு தேரோட்டியா இருந்துட்டு காலால மிதிச்சு அந்த சமயத்துல வந்து ரைட்டு லெஃப்ட்லாம் சொல்ல முடியாது. சும்மா காலால உதைச்சுதான் வந்து சொல்ல முடியும். அதையும் ஏத்துக்கிட்டு வந்து இதெல்லாம் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து ஜாலியா இருக்கிறப்பெல்லாம் வந்து கண்ணா பின்னான்னு பேசியிருக்கேன், வாடா போடா அப்படின்லாம் பேசியிருக்கேன். அதெல்லாம் நான் தெரியாமலையோ அறியாமலையோ இல்லாட்டி அன்பாலேயோ தான் சொல்லியிருக்கேன். அதனால என்ன அந்த மாதிரி மரியாதை குறைவா நான் பேசுனதெல்லாம் வந்து நீ வந்து என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்றேன். அப்படின்னு சொல்லி வந்து வேண்டுறாரு. ரொம்ப தழுதழுத்த குரல்ல வேண்டுறாரு. அது இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகிறது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. அது ஏன் இல்லை என்ன அதான் என் மீது. இது எடிட் பண்ண முடியாது எங்களால். ஏன்னா அது ரீட் ஒன்லி ஃபார்மில் தான் எங்களுக்கு வரும். அதனால் அதை சொல்லி நான் கரெக்ட் பண்ணுறேன். அவரை வந்து பார்த்த உடனே நீ திருப்பவும் வந்து உங்களுடைய தெய்வீக ரூபத்தை வந்து எனக்கு அதாவது என்ன சொல்றது, புலகாங்கிதம் அடையிறது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அந்த மாதிரி மனோபாவத்தில் இருக்கு. பார்த்துட்டு குழப்பமா இருக்கு. எல்லாம் ஆனந்தம், அதாவது ஒரு சந்தோஷம் வந்தா கண்ணில் தண்ணீர் வரும், பயம் வரும், ஒரு மாதிரி கையெல்லாம் நடுங்கும். அந்த மாதிரி ஆயிட்டான் அவன். அதனால தான் வந்து பயத்தாலே ஏதோ குழம்பி போய் அவன் இருக்கான். நீ என்ன இன்னொரு வாட்டி எனக்கு வந்து உங்களுடைய உருவத்தை காட்டு அப்படின்னு சொல்றான். அந்த உருவத்தை எந்த மாதிரி காட்டுறாருன்னா, விஸ்வரூபமே ஆயிரங்களுடைய விஸ்வரூபமே, 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடன் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகிறேன். ஒரு உம்மை நிமிஷம் அந்த நிறுத்துங்க. ஒரு ரூபத்தில் நிமிஷம் காண நிறுத்திக்கணும் பிரபுஜி. இதை இந்த மாதிரி பார்க்க விரும்புறாரு. ஆக்சுவலா வந்து தேவகிக்கு வந்து கிருஷ்ணர் பிறக்கிறப்ப வந்துட்டு முதல்ல இந்த ரூபத்தில் தான் வந்து காட்சி கொடுக்குறாரு. அவங்க வந்து பயந்து போய் இந்த மாதிரிலாம் இருந்தா ரொம்ப பிரச்சனை ஆயிடும், நீ தயவு செய்து மானிட உருவத்துல எடுத்து வந்து வான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் முதல்ல தோன்றுனதே இந்த மாதிரி தான் தோன்றி அவர் வந்து டைரக்டா அதாவது என்ன சொல்றது, பகவான் இறங்கி வர்றாரு. கர்ப்பம்ங்கிறது வந்துட்டு சும்மா நாம்கே வாசா, அதாவது பேருக்காக தான் கர்ப்பம் இருக்கிற மாதிரி. ஆனா வந்து உருவாறது வந்து இந்த உருவத்தில் தான் காட்சி எடுத்து வசுதேவருக்கும் காட்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து தான் சாதாரண குழந்தையா மாறி அந்த ஒரு எல்லாரையும் வந்து அந்த மாய தூக்கத்துல வந்து இது பண்ண சொல்லிட்டு அந்த யமுனை ஆற்றை கடந்து சொல்லி பண்றாரு. கிருஷ்ணர் வந்து பூமிக்கு வர்றப்ப தோன்றிய உருவம் இப்படித்தான். முதல்ல வந்து தேவகிக்கும் வசுதேவருக்கும் காட்சி கொடுத்த உருவம் இதுதான். அடுத்து படிங்க. உருவம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் ஒரு கண்டதில்லை. நிமிஷம் இங்க பகவான் ஏனெனில் வாச்சன் வரணும்னு நினைக்கிறேன். 48வது இது 40 ரைட் படிங்க. உருவம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ யாகங்கள் செய்வதாலோ தானங்களாலோ புண்ணிய செயல்களாலோ கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாதாகும். ஒரு நிமிஷம், இது வந்து 47வது ஸ்லோகத்துல வந்துட்டு கிருஷ்ண பகவான் உவாச்சன்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்றாரு. குருவம்சங்கிறது வந்துட்டு அர்ஜுனர்கிட்ட இதெல்லாம் சொல்றாரு. இது இந்த மாதிரி ஒரு விஸ்வரூபத்தை யாருமே பார்த்தது இல்ல.
இது வந்து யாகம் பண்ணாலோ இது பண்ணாலோ இந்த மாதிரிலாம் பண்ணாலோ வந்து கிடைக்கவே கிடைக்காது. அடுத்து இது படிங்க. எனது இந்த கோரமான உருவத்தைக் கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். எனது பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். ஏன்னா எல்லாருக்குமே பயமா தானே இருக்கும். ஒரு பக்கம் நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு, ஒரு பக்கம் ராட்சச உருவம் இருக்கு, ஒரு பக்கம் வந்துட்டு அவன் இது சிவன் இருக்காரு, ஒரு பக்கம் பிரம்மா இருக்காரு, முனிவர்கள் இது பண்றாரு. அந்த மாதிரி இருந்தா அந்த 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 மாதிரி பயம் ஏற்படுறது சகஜம்தான். பரவாயில்ல, நீ இப்போ வந்து நீ இந்த உருவத்தை பார்க்கணும்னு சொல்றதால வந்துட்டு நான் உனக்கு இந்த உருவத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்து பாருங்க. அடுத்து இதை படிக்கலாம். திருதராஷ்டிரரின் சஞ்சய உவாச்ச சொல்லுங்க. अर्जुनं वासुदेवस्य तदोक्त्वा स्वकं रूपं दर्शयम् आसपूयः आश्वासयाम् आस च पीतम् एनं भूत्वा पुनः सौम्य बभूर् महात्मा. திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். பாத்தீங்களா, 4 உருவத்துல இருந்து இந்த சாதாரண இந்த உருவத்துல அவரு தேரோட்டியா இருக்கிறப்ப எந்த உருவத்துல இருக்காரோ அந்த உருவத்துல காட்டி இது பண்றாரு. ஏன்னா எல்லாருக்குமே பயம் தானே. திடீர்னு வந்துட்டு ஒரு கை நீள்றது, ஒரு கை இது பண்றது அப்படிலாம் இருந்தா நம்ம நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால வந்து அந்த அதை பார்த்த உடனே இவன் அமைதி ஆயிடுறான். அடுத்து பிரபுஜி ஒரு நிமிஷம். ஒரு மாதாஜி சொன்னாங்க எழுத்து ரொம்ப பொடியா இருக்குதுன்னு. அவங்க போனா இருந்தா 2 முறை விரல டச் பண்ணா அது ஆட்டோவா பெருசாகும். ஆமா, அது பெருசாகும். கரெக்ட். ஆனா என்னால ஜூம் பண்ண முடியாது. அப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணி நான் படிச்சேன். அப்படிதான் நானே படிச்சிட்டு இருக்கிறேன். அதான் சொல்ல வந்தேன். ஓகே, கரெக்ட் தான் அது. ஓகே. கிருஷ்ணரே அவரது உண்மையான அவரது உண்மை உருவில் கண்டபொழுது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனதர்த்தனா, மனிதர்களை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்பொழுது அமைதி அடைகிறது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். அதாவது இந்த மாதிரி அவன் சொல்றான், அர்ஜுனர் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து இப்பதான் எனக்கு வந்து நார்மலா இருக்குன்னு. அந்த இது பார்த்த உடனே ஒரு பதட்டம் வரும் இல்லையா. சாதாரணமாவே இப்போ நம்ம வீட்டுல வந்து ஏதோன்னு ஒரு இது வருது, இந்த சடனா வந்து ஏதோ ஒண்ணு வந்துருது. வந்த உடனே நமக்கு தெரிஞ்சவங்களே யாரோ நமக்கு பின்னாடி வந்து டக்குன்னு திரும்பி பார்த்த உடனே நமக்கு ஒரு மாதிரி ஒரு ஜோல்ட்டு வரும் இல்லையா. அந்த மாதிரி வந்து அப்புறம் வந்து ஓ நீயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி ஒரு இயல்புக்கு வந்துட்டு அவன் வந்து இது பண்ணி வர்றாரு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து கடவுள் சொல்றாரு, பகவான் வாட்சை இது படிங்க யாராவது கீழே உள்ளத. புருஷோத்தமா முழு இல்ல கீழே ஸ்லோகம் படிங்க. இந்த நான் பாயிண்டரை வச்சு காட்டுறேன் பாருங்க. ஸ்ரீ பகவான் வாட்ச. இல்லைங்க சாமி, நான் பெருசு பண்ணி படிக்கிறதுனால எனக்கு அது கீழே வரல. திருப்ப கீழே தூக்கிட்டு அப்புறம் படிங்களேன். நானே படிக்கிறேன். சுதர்சமிதம் ரூபம் திருஷ்ட்வா வானசி யத்மம தேவா அப்யஸ்ய ரூபஸ்ய தர்சனாங்காங்க்ஷின. புருஷோத்தமனை முழு கடவுளாக கூறினார். எனது அன்பு அர்ஜுனா, இப்பொழுது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரியதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கு வாய்ப்பு தேவர்களுக்கு எப்பொழுதும் நாடுகின்றனர். அந்த 2 கையோட இருக்கிற உருவத்தை தான் பார்க்கறதுக்கு. ஏன்னா 4 கையோட இருக்கிறப்ப கூட வந்து அவங்களுக்கு வந்து அதை பார்க்க கொஞ்சம் இதுவா தான் இருக்கு. ஏன்னா கையில சங்கு சக்கரம் எல்லாம் எடுத்துட்டு இருக்காரு இல்லையா. அதனால அது வந்து கிட்டத்தட்ட என்னது சொல்றது, யாரையும் அட்டாக் பண்றதுக்கு இது பண்றதுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் வந்து என்னது சொல்றது,
ஒரு மாதிரி அஃபென்சிவ் மோட்ல இருக்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு படுது. அதனால தான் வந்து இந்த மாதிரி இது பண்ற தேவர்கள் எல்லாருமே அவர் 2 கையோட இருக்கிற நாராயணரை தான் வந்து இது பண்றதுக்கு வந்து எல்லாருமே வந்து விரும்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்து படிங்க. என்னது அர்ஜுனா? பக்தியா எனதன்பு அர்ஜுனா, உன் முன் நிற்கும் என்னை களப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டும் இதுபோன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களை உன்னால் நுழைய முடியும். ரகசியங்களிலே உன்னால் நுழைய இந்த முடியும். உருவம் இருக்கு இல்லையா, இந்த 2 கையோட இருக்கிறது, இந்த பக்கத்துல தெரியுது பாருங்க, 2 கையோட இருக்கிறது. இந்த அழகான உருவத்தை தான் எல்லாருமே பார்க்க விரும்புறாங்க. சங்கு சக்கரம் எல்லாம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் இருந்தா அதை விட வந்துட்டு இந்த மாதிரி இருக்கிறது தான் அப்படி கொள்ளை அழகா அவர் இருக்காரு. அதை தான் வந்து எல்லாருமே பார்க்க விரும்புறாங்க அப்படிங்கறத வந்துட்டு அவரே சொல்றாரு. அது அடுத்து படிங்க. மத்கர்ம கிருன் மத்பரமோ மத்பக்த சங்க வர்ஜித நிர்வைர சர்வ பூதேஷு யசமாம் ஏதி பாண்டவ. எனது அன்பு அர்ஜுனா, எவன் ஒருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளில் கலக்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ, மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகிறான். இது பாத்தீங்களா, இது விஷ்ணு தூதர்கள் வந்து வர்றாங்க. அவங்களுக்கும் 4 கையெல்லாம் இருக்கு பாருங்க. சங்கு சக்கரம் எல்லாத்தையும் வச்சுட்டு இது பண்ணிட்டு அந்த வந்து ஒரு பக்தரை வந்து கூட்டு போறதுக்காக அந்த விஷ்ணு லோகத்துக்கு போகக்கூடிய வாகனத்தோட வந்து இருக்காங்க. பக்தர் துக்காராம் வந்து அந்த மாதிரி போனார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓம் தத் சத் இதி ஸ்ரீ பகவத்கீதாசு உபநிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே விஸ்வரூப தர்சன யோக ஏகாதச அத்தியாய. இது வந்து 11வது அத்தியாயம். இது இத்துடன் முடிவடைகிறது. இதுல என்ன பாத்தீங்களா, 1ல இருந்து 4 வரைக்கும் நீங்க புக்கு வச்சிருந்தா எல்லாருக்கும் சிறப்பு. அது அதனால புக்கு வந்து முடிஞ்ச மட்டும் இது பண்ணாதான் திருப்பி நாங்க வந்து இந்த 18 நாள்ல வந்து சும்மா இன்ட்ரோடக்ஷன் மாதிரி தான் கொடுக்க முடியும். விரிவா படிக்கணும் இது பண்ணணும்னா ஒவ்வொரு வாட்டி படிக்கிறப்பவும் ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு விதமா வந்து நம்ம வந்து இது புரிஞ்சிக்க முடியும். இந்த முதல் 4 அத்தியாயத்துல வந்துட்டு விஸ்வரூபத்தை காட்டுறதுக்கு சொல்லி வேண்டுறான் அதுக்கு அர்ஜுனர். அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து அவருடைய உருவத்தை வந்து காட்டுறாரு. அதை பத்தி வந்து அர்ஜுனுடைய பார்வை வந்து இது வந்து ரொம்ப அற்புதமான இது அநேக அற்புத தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் வந்து இதை பார்த்த உடனே எனக்கு அப்படியே கை கால்லாம் நடுங்கிருச்சு. நீங்க இது வந்து தயவு செய்து எனக்கு சாதாரண உருவமா வந்து எனக்கு காட்சி 4 கைகளுடைய உருவத்தை பார்க்கணும், அதுக்கப்புறம் வந்து சாதாரண உருவமா வரணும் அப்படின்னு சொன்ன உடனே அதெல்லாம் காட்டிட்டு அந்த 32ல இருந்து 34 வரைக்கும் அது மாதிரி சொல்றாரு. இந்த உருவம் நான் 2 கையோட இருக்கிற உருவத்தை தான் வந்து தேவர்கள்லாம் வந்து பார்க்கணும்னு விரும்புறாங்க. அதுக்கப்புறம் அர்ஜுனன் வந்து சொல்றான், இந்த மாதிரி எல்லாம் வந்து நான் ரொம்ப அகந்தையோட வந்து சில சமயத்துல தைரியெல்லாம் பேசியிருக்கேன், அதனால என்னை மன்னிச்சிடுங்க. நீ தான் எல்லாத்துக்கும் முழுமுதற் கடவுள், நீங்களே எல்லாத்துக்கும் பரம்பொருள், நீ தான் ஆதி மூலம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணரை பார்க்க தூய இந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னா அனன்ய பக்தி தேவை. அதாவது தூய பக்தி வந்து இருந்தாலே ஒழிய நம்ம வந்து கிருஷ்ணரை உணர முடியாது. அது வந்து அனுபவப்பட்டால்தான் தெரியும். நம்ம சிறப்பா பக்தி இதுல முன்னேறினா கண்டிப்பா அங்க வந்து நம்ம வந்து அந்த கிருஷ்ண ரூபத்தை வந்து மனக்கண்ணால நம்மளால பார்க்க முடியும். ஏதாவது சந்தேகங்கள் எதனா இருந்தா கேளுங்க. ஹலோ பிரபுஜி, சொல்லுங்க. இப்போ நம்ம புக்கை கையில வச்சிருந்துருக்கோம். புக் இருக்க எங்கிட்ட, அந்த புக்ல இருந்து நம்ம படிச்சு உங்களுக்கு சொல்லலாமா? ஸ்கிரீன்ல பார்க்க அந்த புக் வந்து இந்த புக்கா இருக்கணும். அது என்னது இஸ்கான் புக்கா இருக்கணும். அப்பதான் வந்து நாங்க காட்டுற இதுக்கும் அதுக்கும் மேட்சா இருக்கும். இல்லாட்டி வேற புக்கா இருந்தா மீனிங் வேற மாதிரி இருக்கும்.
இஸ்கான் புக் தான் பிரபுஜி. அப்ப படிக்கலாம், நீங்க அது தாராளமா படிக்கலாம். ஏன்னா அது லெட்டர்ஸ்லாம் கொஞ்சம் பெருசாவே இருக்கு, நல்லா தெரியறது. நாங்களாம் அப்படிதான் அட்டன் பண்றப்ப அப்படிதான் பண்ணிட்டு இருந்தோம். நிறைய பேர்ட்ட யார்கிட்ட புக் இருக்கு புக் இல்லைன்னு தெரியலையே, அதனால தான் புக் இருக்கிறவங்க தயவு செய்து புக்கை பார்த்து அந்த கரஸ்பாண்டிங் இதை வந்து ஸ்லோகத்தோடையும் அந்த இதோடையும் படிச்சா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், இது பண்றதா இருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் எல்லாரும் வந்து பார்ட்டிசிபேட். எத்தனை பேர்ட்ட புக் இருக்குன்னு தெரியலையே. பிரபுஜி நான் ஒரு 2-3 நாள் ஆச்சு ஆர்டர் பண்ணி. 3 நாள் இருக்கும். அக்னாலஜ்மெண்ட் வந்துருத்தேன். வந்துட்டு நான் அவருக்கு அதை போட்டுட்டேன். நான் எனக்கு வந்ததை போட்டுட்டேன் அவருக்கு. விஷ்ணு பிரபுஜிக்கு. பிரபுஜி இந்த ஸ்லோகம் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் சான்ஸ்கிரிட் இதுவா இருக்கனால தப்பா சொல்லிடுவோமோன்னு கொஞ்சம் கவலையா இருக்கு. அதெல்லாம் இது பாருங்க மாதாஜி, எதுவுமே வந்து நான் மட்டும் கரெக்டா படிக்கிறேன்னு சொல்றீங்களா? அது வந்து அந்த புக்ல வந்து அது கைடு கொடுத்துருக்கல, 1 2 3 4ன்னு இதுக்கு கைடு கொடுத்துருக்கு. நம்பர் இல்லாம இருக்கும், இல்லாட்டி 2 இருக்கும், இல்லாட்டி 3 இருக்கும், 4 இருக்கும். அந்த சமயத்துல அதை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி படிக்க வேண்டியதானே. அந்த கைடு கூட புக்குக்கு பின்னாடி நீங்க எந்த வெர்ஷன் வச்சிருக்கீங்க புக்கு? சொல்றேன் மாதாஜி. ரொம்ப பழைய புக்கா புது புக்கா? அது கொஞ்சம் பழைய லேட்டஸ்ட் தான் நினைக்கிறேன். அதுல போட்டுப்பாங்களா பிரபுஜி? எந்த பதிப்பு பாருங்க. பகவத்கீதை உண்மை அறிவு. கரெக்டுமா, கரெக்ட் மாதாஜி. நீங்க அந்த இது அட்டைக்கு அடுத்து அந்த உண்மை இருவன் போட்டுக்கல, அதுக்கு பின்பக்கம் பாருங்க எப்போ பிரிண்ட் பண்ணதுன்னு போட்டிருக்கோம். 93 போட்டுருக்கு மாதாஜி. 93யா? இப்ப இதுல வந்து இந்த புது எழுத்து இருக்கா இல்ல பழைய எழுத்து இருக்கா? எழுத்து வடிவங்கள் இந்த நான் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த இப்ப புதுசா வந்து துணை எழுத்து போடுற மாதிரி, இதுக்கு முன்னாடி எல்லாம் கும்பு மாதிரி இருக்கு, அந்த மாதிரி எழுத்துல இருக்கா இல்லாட்டி இந்த மாதிரி எழுத்துல இருக்கா? செக் பண்ண பிரபுஜி, செக் பண்ண பிரபுஜி. அது இல்லையா உங்க புக்ல பார்த்தா தெரியும் இல்லையா? ஏன்னா புது புக்ல வந்துட்டு எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணுங்கிறதுக்கு வந்துட்டு கைடு இருக்கு, எந்தெந்த எழுத்தை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. பாக்குறேன் பிரபுஜி. அது இல்லாட்டி வந்து அத அந்த கைடை வந்துட்டு இதுல ஷேர் பண்ண சொல்றேன் நான், எப்படி இது பண்ணணும் சொல்லுங்க பிரபுஜி. ஆனா அது இத பார்த்து கொஞ்சம் படிக்க இது பண்றேன் பிரபுஜி. பக்கத்துல மேலே வந்து சமஸ்கிருதம் இருக்குல்ல, நீங்க வந்து ஹிந்தி படிப்பீங்களா? ஹிந்தி இல்ல, இது தமிழ் தான். தமிழும் இதுவும் தான் படிப்பேன், இங்கிலீஷ் தான் படிப்பேன். இங்கிலீஷை பார்த்தாலே உங்களுக்கு ப்ரொனன்சியேஷன் கரெக்டா வருமே. வரும் பிரபுஜி. ஆனா சிலதுல வந்து தமிழ்ல நல்ல மீனிங் தெரியறது, இங்கிலீஷ்ல கொஞ்சம் கம்மியா தெரியறது நமக்கு மீனிங்ஸ்லாம். அப்படி ஒரு புக் இருக்கு எங்கிட்ட எல்லாம் இருக்கிறதுல வந்து சமஸ்கிருதமும் தமிழும் உள்ள புக் இருக்கு. அப்படியா? ஓகே, நான் இப்ப எண்டிங் பிரேயர் சொல்லிடுறேன், அப்புறம் டிஸ்கஸ் பண்ணலாம். சரி பிரபுஜி. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिंधु एव च पतितानां भवनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंतकोटि वैष्णव वृंद की जय, श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இருங்க ஷேரை வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன் நான் லைவ்.